அனைவருக்கும் வணக்கம். நலம் தரும் உணவுல இன்னைக்கு ரொம்பவே ஹெல்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் உங்களுக்கு சொல்ல போறேங்க. அதுக்கு நான் சாமை 200 கிராம்ஸ் எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பு 100 கிராம்ஸ் எடுத்திருக்கேன். ஸோ டோட்டலா 300 கிராம்ஸ். ஸோ 300 கிராம்ஸ் நாட்டு சக்கரை எடுத்துக்கலாம். ஸோ சாமையும் கடலைப்பருப்பையும் நம்ம 2 hours ஊற வைக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம கழுவி ஊற வச்சுக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா சாமையும் கடலைப்பருப்பும் நல்லா ஊறிடுச்சுங்க. தண்ணி இருத்து நான் அரைக்க போகிறேன். மீன்வைல் நான் பாகையும் ரெடி பண்ணிட்டேன். ஜஸ்ட் சர்க்கரையை கரைச்சிட்டேன், தண்ணியாக கரைச்சிட்டேன். அதே சமயத்தில் தேங்காய் பாலும் ஒரு முக்கால் அளவு, முக்கால் தேங்காய் இருக்கு இல்லையா, அந்த தேங்காய் அரைச்சி அதில் இருக்கிற பாலை நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு சேர்த்துட்டு ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாம். சாமையும் நான் சேர்த்துட்டேன். டேட்ஸ் ஒரு 6 எடுத்து வச்சிருக்கேங்க. ஸோ நம்ம டேட்ஸையும் இந்த மாவோட சேர்த்து அரைச்சிக்கலாம். ஸோ அயனையும் சேர்த்து நம்ம சாப்பிட போகிறோம். அரைச்சாச்சு. ஸோ பாருங்க, இந்த கன்சிஸ்டன்சிக்கு நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. ஸோ பேன் நல்லா சூடாகி வரும்போது நம்ம ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் கீ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த பேட்டரை சேர்த்து நம்ம குக் பண்ணிக்கலாம். ஸோ இதில் நம்ம என்னென்ன சேர்த்துருக்கோம்? சாமை, கடலைப்பருப்பு, பேரிச்சம்பழம். ஸோ சிம்லேயே வச்சு இதை நல்லா குக் ஆகுற வரைக்கும் கிண்டிகிட்டே இருக்கணுங்க. சாமையோட பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, எல்லா சீரியல்ஸ் மில்லட்ஸ்ல இருக்கிற ஃபைபரை விட சாமையில் அதிக அளவில் ஃபைபர் இருக்குங்க. ஸோ இது நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது நம்மளோட உடம்புக்கு. அது மட்டும் இல்லாமல் இதில் அதிக அளவில் அயன் இருக்கிறதுனால குழந்தைங்களோட க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஹார்மோன்ஸ் உருவாகிறதுக்கு இது உதவி பண்ணுதுங்க. அதோட ஆண்களோட விந்த அணுக்கள் இருக்கு இல்லையா, அதை அதிகரிக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அனீமியாவையும் கியூர் பண்ணுது இந்த சாமை. ஸோ இன்னொரு யூனிக்கான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டயபெட்டிக்னால ஏற்படுற ஜாயிண்ட் பெயின், ஷோல்டர் பெயின், அதுக்கப்புறம் 2 வீலர்லாம் ட்ரைவ் பண்ணுறாங்க இல்லையா, ஸோ அவங்க லாங் டிஸ்டன்ஸ் எப்போதுமே அதில் தான் போயிட்டு இருக்கும் போது அதனால ஏற்படுற பேக் பெயின், இந்த ஸ்பைனல் பெயின், இந்த மாதிரியான பெயின்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ரெமெடியாக இருக்குது இந்த சாமை அரிசி. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜ் கழி மாதிரி ஆகுது இல்லையா, இந்த ஸ்டேஜ் வருங்க. அதுக்குள்ளே அவங்களுக்கு பச்சை வாசனையும் போயிடும். ஸோ அந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, சக்கரை பாகை நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றி இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். திப்பி திப்பியா இல்லாமல் எல்லாத்தையும் கரைச்சி நல்லா மிக்ஸ்அப் பண்ணுங்க. ஸோ 4 ஏலக்காவையும் இந்த டைமில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ்அப் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்திருக்க தேங்காய் பாலையும் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நல்லா நான் மிக்ஸ்அப் பண்ணிட்டேன். தேங்காய் பாலும் ஒரு 2 தடவை இருக்கிறது எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ்அப் பண்ணி கிண்டிகிட்டே இருக்கேன். அந்த திட்டு எதுவுமே இருக்கக்கூடாதுங்க. அந்த மாதிரி நம்ம கிண்டிகிட்டே இருக்கணும். ஸோ நான் திராட்சையும் முந்திரையும் கீல நல்லா ரோஸ்ட் பண்ணியிருக்கேன். அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதோடு அதையும் மிக்ஸ் பண்ணிப்போம். ஸோ ரொம்ப ரொம்ப அருமையான, ஹெல்தியான, டேஸ்டியான, சுட சுடன்னு ஒரு ஸ்வீட் சாமை பேடா ரெடியாக இருக்குங்க. இதை எல்லாருமே உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், டேஸ்ட் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ எல்லாருமே ICDS அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்களே, இன்டகிரேட்டட் சைல்ட் டெவலப்மெண்ட் சர்வீஸ் அப்படின்னு. ஸோ அதில் ரெக்கமெண்ட் பண்ணிட்டு இருக்க ரெசிபீஸ் தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டு இருக்கேங்க. ஸோ எல்லாருமே கண்டிப்பாக வீட்டில் இந்த ரெசிபீஸ் எல்லாம் ட்ரை பண்ணுங்கள், ஹெல்த்தியாக இருங்க. என்னோட சேனலை இன்னுமே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, தேங்க்யூ.